யாவதும் ஊரே யாவரும் கேலி. வணக்கம் டு த வியூவர்ஸ் ஆஃப் ஊர் சுற்றி. இன்றைக்கி நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்க்க வந்திருக்கோம். கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறதுக்கு சிவகங்கை கலெக்டரேட் கிரவுண்டுக்கு வந்திருக்கோம். சிவகங்கையில் கிரிக்கெட் விளையாடுற எல்லாரும் அட்லீஸ்ட் ஒன் டைமாவது இந்த கிரவுண்டில் கிரிக்கெட் ஆடி இருப்பாங்க. மேட்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதோட ஆர்கனைசர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் கிரிக்கெட் டோர்னமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எல்லா ஊர்லேயும் அது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆகிட்டு இருக்குது. அதாவது இப்போ ஒரு மாவட்டத்தில் சிறந்த பிளேயர் ஒருத்தர் இருக்காருன்னா எல்லா மாவட்டத்துலேருந்து ஒரு ஆளாக எடுத்து ஒரு 11 பேர் செட் பண்ணி எங்கே போனாலும் 1 லட்சம் 2 லட்சம் சொல்லி ஒரு சம்பாதிக்கிற நிலைமை வந்துருச்சு. இப்போ யாருமே லோக்கல் டீம் பிளேயர்ஸ் மதிக்கிறது கூட இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது. இதை நான் ஒரு 2-3 டோர்னமெண்ட் இந்த கடைசியாக நான் போய் பார்த்தேன். எனக்கு ஒரு மாதிரி மன சங்கடமாக இருந்துச்சு. இதை என்னடா பண்ணலாம், இதை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்க்குறதுக்காண்டி நான் புதுசாக ஒரு டோர்னமெண்ட் ஒன்று சிவகங்கையில் கண்டக்ட் பண்ணேன். அதாவது எப்படின்னா, நம்ம ஹோம் டீம், இப்போ நீங்கள் ஒரு டீம் இருக்கீங்கன்னா உங்கள் டீம் பிளேயர்ஸ் மட்டும் தான் விளையாடணும். வெளியாள் செட் பண்ணி ஆடக்கூடாது. நான் கூப்பிட்ற 12 டீம் என்னோடய ஃப்ரெண்ட்லி டீம் தெரிஞ்ச டீம் இருக்குது. அந்த 12 டீம் அலோவ் பண்ணி நான் அந்த டோர்னமெண்ட் இப்போ போன ஞாயிறு முடிஞ்சிருச்சு அந்த மேட்ச். அந்த மேட்ச்க்கான ஃபுட்டேஜ் நான் எடுத்து என் சேனலில் போகிற மாதிரி எந்த பிளானும் கிடையாது. நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த சேனல் வச்சிருக்காப்புல. சரி ஓகே, அவர் எடுத்துக்கிறேன்னு சொன்னனால நான் சரி எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதாவது இந்த பூரா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அவங்களோட காசை கலெக்ட் பண்ணி என்ட்ரன்ஸ் ஃபீஸ்ன்ற பேரில் தனியாக போட்டு திரிகிறது. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். நம்ம என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வச்சு இந்த மாதிரி ஏதாவது சொன்னோம், நீங்கள் வெளியால் கூப்பிட்டு வராதிங்க அப்படின்னு சொன்னோம்னா யாரும் கேட்க மாட்டாங்கன்றக்காண்டி இந்த டோர்னமெண்ட்டே என்ட்ரன்ஸ் ஃப்ரீ. நான் கூப்பிட்ற 12 டீம் ஃப்ரீயாக விளையாண்டு கொடுக்கணும். நம்ம சொல்கிற ரூல்ஸை அவங்க ஃபாலோ பண்ணால் போதும். சூப்பர் மேட்டராக இருக்கு. அதான் இது எதுக்காண்டினா, நம்ம இதை ஒரு 10,000 டோர்னமெண்ட், அது பெரிய ப்ரைஸ்லாம் கிடையாது, 10,000 டோர்னமெண்ட் ஒரு லைட்டாக இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். இதை பார்த்துட்டு ஃபியூச்சரில் இன்னும் சில பேர் இந்த மாதிரி ஒரு 2-3 டோர்னமெண்ட் வச்சாலே அது நமக்கான வெற்றி தான். உண்மையான கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இது தெரியும். ஏன்னா இப்போ டோர்னமெண்ட்டுக்கான மரியாதையே போய்கிட்டு இருக்கு. சும்மா ஆளை கூட்டு 5000 மேட்ச்சுக்கே பெரிய பெரிய பிளேயர்லாம் கூட்டு டிஎன்பி ஆளுநர்லாம் கூட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு காண்டானவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை பார்த்துட்டு கடுப்பான நார்மல் கிரிக்கெட் ரசிகர்கள் நானும் ஒருத்தேன். அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீமா நீ கிரிக்கெட்டே பார்க்க மாட்டேன். சரி, பார்த்து மக்களை நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது நாங்கள் விளம்பரத்துக்காண்டி பண்ணலை, நண்பர் எடுத்தார், அதனால் அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நன்றி. கரெக்டாக இருக்குல்ல? தேங்க்யூ கைஸ் ஃபார் த வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. Seivinai YouTube T20 லீகில் இன்றைக்கி மேட்ச்சில் தி Seivinai ஸ்குவாட் வெர்சஸ் சிவகங்கை ரயில்வே சாம்பியன்ஸ். Seivinai ஸ்குவாட் டாஸ் வின் பண்ணி ஃபீல்ட் சூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஆர்சிக்கு பிரசாத் நன்றி இனியவன் கோப்பி ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த சைடு ஆல்வின் ராஜ் Seivinai ஸ்குவாடை ரெப்ரசென்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் அகேன். நல்லா பவுலிங் போட்டிருக்காரு ஆல்வின் ராஜ். another டாட். இட்ஸ் அ maiden over. குட் ஓவர் ஃப்ரம் ஆல்வின் ராஜ். எஸ்ஆர்சியோட ஸ்டார் பேட்டர் கோபிநாத் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு. பொன்ராஜ் அந்த சைடு பவுலிங் போடுறாங்க. இப்போ டாட் பால். ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க ரன் ஸ்கோர் பண்ண. அட் லாஸ்ட் எஸ்ஆர்சி தன்னோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த பேட் ஒரு லூஸ் பால். இட்ஸ் 4. ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. இட்ஸ் டாட் பால். குட் கம்பேக் பொன்ராஜ். another டாட். எஸ் டாட் அகேன். செகண்ட் ஓவர் முடிஞ்சிச்சு. 5 for 0 எஸ்ஆர்சி. Seivinai ஸ்குவாடுக்காக பவுல் பண்ண வந்திருக்காரு சரண்ராஜ். இட்ஸ் ஒயிட் பால். கொஞ்சம் ஷாட்டுக்கு ட்ரை பண்ணுறாரு. குட் ஷாட். 4 போயிருமா? இல்லை ஜஸ்ட் 2 runs. அதே ஏரியாவில் இன்னொரு ஷாட்டு. இந்த பாலர் 4 போயிருமா? 4 போயிடுச்சு. பவுலர் கண்டிப்பாக ப்ரெஷரில் இருக்கார். அதே இடத்துல இன்னொரு ஷாட்டுக்கு போயிருக்காரு. இந்த ஏர் பால், இந்த ஏர் கேட்ச் பிடிப்பாங்களா? கேட்ச். எஸ்ஆர்சி தன்னோட ஸ்டார் பேட்டர் கோபிநாத் இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட் டவுன். Seivinai ஸ்குவாட் பவுலர் நல்லா பவுலிங் போட்டிருக்காரு. அடுத்து வந்திருக்காரு மாடர்ன் கார்த்திக். டாட் பால். நல்ல ஓவர். 13 for 1 எஸ்ஆர்சி. ஆல்வின் பேக் இன் டு தி அட்டாக். டாட் பால். டாட் அகேன். நல்லா பவுலிங் போட்டிருக்காருங்க. லைன் அண்ட் லென்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. ஸோ ஒரு லூஸ் பால், அதுவும் டாட்டுங்க. ஸோ 4 ஓவர் முடிஞ்சிச்சு. 16 for 1. அடுத்து பொன்ராஜ் ஒயிட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க ஸ்கோர் பண்ணுறதுக்கு. ஒரு ரன். அதுவும் டாட்டா? எத்தனை டாட்டு? நல்ல ஷாட். ஜஸ்ட் 1 run. டாட் பாலோட ஃபினிஷ் பண்ணுறாரு பொன்ராஜ். இட்ஸ் 24 for 1 ஆஃப்டர் 5 overs எஸ்ஆர்சி. சரண்ராஜ் பேக் இன் டு தி அட்டாக். நல்ல ஷாட்டுங்க. எஸ், இட்ஸ் அ பவுண்ட்ரி.
அதுவும் அடுத்து ஒரு ஷாட். இந்த ஏர் கேட்ச் பிடிப்பாங்களா? ஓ செம்ம கேட்சுங்க. பவுண்ட்ரி லைனில் ஒரு கேட்ச் பிடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பால் தான் ஒரு பவுண்ட்ரி போச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் விபிலன் வந்திருக்காரு. டாட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 6 ஓவர் முடிஞ்சிச்சு. 33 for 2 SRC. வெங்கடேஷ் பவுலிங் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க SRC. கைடட் ஆன் இட்ஸ் வே அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் டச் தான் பண்ணார். சிங்கிள் ரன். வெங்கடேஷ் வித் குட் லெக் பால் கேட்ச். SRC தன்னோட இன்னொரு பேட்ஸ்மேனை லூஸ் பண்ணியிருக்காங்க. முரளி SRCக்காக வந்திருக்காரு பேட்டிங் ஆட. ஃபர்ஸ்ட் பால் டாட் பால். செகண்ட் பாலே ஒரு ஷாட். பவுண்ட்ரி கன்ஃபார்ம் பவுண்ட்ரி ஆயிடுச்சு. முரளி ஒரு நல்ல இன்டென்ட்டோடு வந்திருக்காரு. இவராது மேட்ச்சை அடுத்த லெவலுக்கு எடுத்து போகிறாரான்னு பார்க்கலாம். ஒயிட் பால். லெக் பை வேறையா? காப்பி கேட் ஷாட். பட் இது பவுண்ட்ரி போகாது. சிங்கிள் ரன். 7 over 42 for 3 SRC. பாலு போஸ் தன்னோட பவுலிங் அட்டாக் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் டாட் பால். என்ன ஷாட்டுங்க இது? பவுண்ட்ரி போகுமா? இல்லை அந்த இடத்துல ஒரு ஃபீல்டர் இருக்கிறாரு. ஜஸ்ட் 1 run. பிளாக் ஹோலில் போட்டிருக்காரு பாலை. பேட்ஸ்மேனால் ஒன்றும் பண்ண முடியல. ஒயிட் பால். இது பவுண்ட்ரி போகுமா? ஸ்ட்ரெயிட்டில் வச்சிருக்காரு. இல்லை ஃபீல்டர் நிற்கிறாங்க. ஜஸ்ட் 1 run. 8 ஓவர் முடிஞ்சிச்சு. 45 for 3 SRC. வெங்கடேஷ் பேக் இன்டு தி அட்டாக். நல்ல ஷாட்டுக்கு ட்ரை பண்ணுறாருங்க. ஆனால் ஒய்டு. டாட் அகைன். டாட். பர்ஃப்யூம் பால். இதுதான் பர்ஃப்யூம் பால்னு சொல்லுவாங்க. சிங்கிள் தான் போவோம். எஸ் சிங்கிள். another டாட். ஒரு பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஃபீல்டர் நிற்கிறாரு. கேட்ச். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அதே இடத்துல ஒரு கேட்ச் பிடிச்சாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு பால் வந்திருக்கு. 9 ஓவர் முடிஞ்சிச்சு. 47 for 4. SRC தன்னோட இன்னொரு பேட்ஸ்மேனையும் லூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரஞ்சித் பேட்டிங்காக வந்திருக்காரு. பால் போஸ் பேக் இன்டு தி அட்டாக். டாட் அகைன். பார்க்கலாம் இந்த பால் எப்படின்னு. ஷார்ட். சிங்கிள் ரன். 2 ரனுக்கு ட்ரை பண்ணலாம். சிங்கிள் போது நிப்பாட்டிட்டாங்க. நல்ல ஷாட். சிங்கிள் ரன். இல்லை ரெண்டாவது ரன்னுக்கும் வராங்க. ஃபீல்டர் கொஞ்சம் லேசியாக இருந்துட்டார். 10 ஓவர் முடிஞ்சு 57 for 4. ஒரு சின்ன இன்னிங்ஸ் பிரேக் போயிடலாம். ஆல்வின் பேக் இன்டு தி அட்டாக் அண்ட் 11th over டாட் பால். இங்கே ஒரு சிங்கிள். இதே ஏரியாவில் நிறையா சிங்கிள்ஸ் போயிடுச்சு. ஆனால் SRC இன்னும் தன்னோட பேட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணல தான் நான் சொல்லுவேன். 10 ஓவர் முடிஞ்சு 57 தான் வந்திருக்காங்க. ரன் ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது. செய்வினை நல்ல பவுலிங் லைன் அப்போ வேறு வச்சுருக்காங்க. இனிமேல் எப்போ அவங்க அடிக்க ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு இனிமேல் பார்க்கலாம். ரொம்பவே கஷ்டப்படுறாங்க பால் பேட்டில் படுறதுக்கு. 11 ஓவர் முடிஞ்சு 60 for 4. பொன்ராஜ் பேக் இன்டு தி அட்டாக். சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க SRC 11th over. டாட் பால். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒயிடுங்க. டாட் அகைன். என்னாச்சு? ஸ்டம்பில் பட்டுருச்சு. அவுட். அவுட் கொடுத்துருக்காரு அம்பையர். 12 ஓவர் முடிஞ்சு 64 for 5. SRCலேருந்து நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்திருக்காரு முருகானந்தம். இப்போ தமிழ் 6 அடிச்சிருக்காருங்க. ஃபஸ்ட்டு பாலே 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 12th ஓவரோட ஃபஸ்ட்டு பால். சைவினை ஸ்குவாடுக்காக முரளி பவுலிங் பண்ண வந்த ஃபஸ்ட்டு பாலே 6. விக்கெட். எஸ் செகண்ட் பாலே விக்கெட். குட் கம்பேக் ஃப்ரம் முரளி. சைவினை ஸ்குவாடை நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. டாட் பால். ஆல்மோஸ்ட் பேட்டிங் லைன் அப்லாம் முடிஞ்சிச்சு. இருந்தாலும் SRCயில் நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு. 13வது ஓவர் முடிஞ்சு. ஜஸ்ட் 7 runs. ஒரு விக்கெட் வேறு. 71 for 6 SRC. வெங்கடேஷ் பேக் இன்டு தி அட்டாக். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் போதும்னு நினைக்கிறேன். எஸ் சிங்கிள் ரன். ரன் அவுட் மிஸ் ஆகிடுச்சு. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் இது கண்டிப்பாக அவுட் ஆகிருக்கும். சிங்கிள் ரன். பவுலரே போகிறாருங்க பாலுக்கு. சானதே சிங்கிள் ரன். துரை பாலை பார்த்துட்டே இருக்காரு. இவ்வளோ நேரம் முன்னாடி நம்ம அங்கே தானே இருந்தோன்னு. எஸ் சிங்கிள் ரன். ஒயிட் பால். டாட் அகைன். 14வது ஓவர் முடிஞ்சு 76 for 6 SRC. சரண்ராஜ் பவுலிங்க்கு வந்திருக்காரு. டாட் பால். டாட் அகைன்.
டாட் அகைன். 15 ஓவர் முடிஞ்சு 85 for 6 SRC. ஆல்வின் தன்னோட லாஸ்ட் ஓவர் போட வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே 6. அடுத்த பால் as a single run. Good comeback from Alvin. Seivinai ஸ்குவாடோட ஒரு ஸ்டார் பவுலர் ஆல்வின். டாட் பால். ஆல்மோஸ்ட் 16th ஓவர் முடிஞ்சு 93 for 6. டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால ஃபைனல் 4 ஓவர் ஷூட் பண்ண முடியல. SRC ஆஃப்டர் 20 overs 133 for 10. சிவகங்கை ரயில்வே சாம்பியன்ஸ். Seivinai ஸ்குவாடுக்கு 134 ரன் அடிச்சா வின் பண்ணிடுவாங்க இந்த ஃபினாலேவை. Seivinai ஸ்குவாட்காக ஓப்பன் பண்ண வந்திருக்காங்க துரை பாண்டி அண்ட் ஹரி தினேஷ். அந்த சைடு பவுலிங் ஓப்பனிங் பண்ண வந்திருக்காரு மாடர்ன் கார்த்திக். நல்ல ஷாட். பவுண்ட்ரியோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க Seivinai ஸ்குவாட். 1 ஓவர் முடிஞ்சு ஜஸ்ட் 4 runs. செகண்ட் ஓவர் கோபிநாத் அட்டாக் வந்திருக்காரு பவுலிங்க்கு. ஹரி தினேஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. ஸ்ட்ரகிள் பண்ணுறாருங்க ஹரி தினேஷ். டாட் அகைன். 2 ஓவர் முடிஞ்சு ஜஸ்ட் 6 runs Seivinai ஸ்குவாட். தேர்ட் ஓவர் மாடர்ன் கார்த்திக் பேக் இன்டு தி அட்டாக். துரை பாண்டி ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. டாட் பால். டாட் அகைன். துரை வித்தியாசமாக ஏதோ ட்ரை பண்ணுறாரு. ஷாட்டுக்கு போயிருக்காரு துரை. பவுண்ட்ரி. ஆஃப்டர் 3 ஓவர் 11 for 0 Seivinai ஸ்குவாட். ஃபோர்த் ஓவர் இனியவன் கோபி பேக் இன்டு தி அட்டாக். ஹரி தினேஷ் அதே ஸ்ட்ரகிள் தாங்க பண்ணிகிட்ருக்காரு. ஜஸ்ட் 1 run தான். ஃபிஃப்த் ஓவர் கார்த்திக் ஜேகே அட்டாக் வந்திருக்காரு. துரை ஆன் ஸ்ட்ரைக். பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு துரை இந்த ஓவரை. துரை நல்ல இன்டென்ட்டோடு ஆடிட்டுருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் டாட்டோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க 18 for 0. முருகானந்தம் பவுலிங் வந்திருக்காரு. ஹரி தினேஷ் ஃபஸ்ட்டு பாலே பவுண்ட்ரிக்கு வெட்டியிருக்காரு பாலை. செகண்ட் பால் அதே ஏரியாவில் இன்னொரு ஷாட்டுக்கு போயிருக்காரு. பட் சிங்கிள் ரன் தான். சிக்ஸ்த் ஓவர் முடிஞ்சு 23 for 0 Seivinai ஸ்குவாட். செவன்த் ஓவர் கார்த்திக் ஜேகே ஜஸ்ட் 3 runs 26 for 0. எயித் ஓவர் ஒரு ஹியூஜ் 6ஓட ஃபினிஷ் ஆகிருக்கு 33 for 0. முரளி பவுலிங்க்கு வந்திருக்காருங்க. ஃபஸ்ட் பால் சிங்கிள். துரை ஒரு நல்ல ஷாட்டுக்கு போயிருக்காரு. கேட்ச் ஆகுமா? நோ மேன்ஸ் லேண்டில் லேண்ட் ஆகிருக்கு பால். ஆஹா 3 run ஓடிட்டாருங்க. ஹரி தினேஷ் ஒரு பவுண்ட்ரியோட ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க இந்த ஓவரை. 42 for 0 ஆன் 9th ஓவர். டாட் பால். கேட்ச் ஆகுமா? இல்லை கேட்ச் ஆகலை. துரை ஆன் ஸ்ட்ரைக். சிங்கிள் ரனுக்கு போயிருக்காங்க. ஹரி தினேஷ் ஒரு ஷாட்டுக்கு போயிருக்காரு. சிங்கிள் ரன்னா. ஒரு சின்ன கொலாப்ஸ். அவருக்கு பை ரன்னர் இருக்கார். அது தெரியாமல் அவர் ஓடிட்டாங்க. 10 ஓவர் முடிஞ்சு 43 for 0 Seivinai ஸ்குவாட். ஒரு சின்ன பிரேக். தேவா பேட்டிங் ஆட வந்திருக்காரு. ஸோ நல்ல ஷாட் அடிச்சிருக்காரு அந்த இடத்துல. 2 runs. திருப்பி அதே இடத்துல ஒரு காப்பி கேட் ஷாட்ஸ்னு சொல்லலாம். ஜஸ்ட் சிங்கிள் ரன்ஸ் தான். ஆல்வின் பேட்டிங் ஆட வந்திருக்காரு. சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆல்வின். பேட்ஸ்மேன் ஒரு ரிவர்ஸ் ஹிட்டுக்கு போயிருக்காரு. ஒயிட் பால். ஸோ இதே இடத்துல இதே ஓவரில் 3வது ஷாட்டுங்க அந்த இடத்துல. அவுட் ஆயிருக்காருங்க தேவா. கார்த்திக் பேக் இன்டு தி அட்டாக். ஆல்வின் ஆன் ஸ்ட்ரைக். டாட் பால். கீப்பர் பாலை விட்டுருக்காருங்க. பவுண்ட்ரி ஆயிடுச்சு பால். கார்த்திகோட அடுத்த பால். குட் கம் பேக் பட் சிங்கிள் ரன். கார்த்திக் நல்லா ஓவர் போட்டுட்ருக்காரு. டாட் அகைன். சிங்கிளோட முடிச்சிருக்காரு கார்த்திக் இந்த ஓவரை. ஆஃப்டர் 13 overs 62 for 3 Seivinai ஸ்குவாட். நல்ல ஒரு ட்ரைவ் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் பாலை. கண்டிப்பாக சிங்கிள் தான் போவோம். டபுள்ஸ் ஓடிட்டாங்க.
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ஸ் வேறு. 3வது ரன்னுக்கு வந்துட்டாங்க. கீப்பர் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கார். சின்ன மிஸ்ஃபீல்டுனால 2 ரன் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஆல்வின் டாட் பால், டாட் அகைன். ஆல்வின் ஒரு ஷாட்டுக்கு போயிருக்காரு, பவுண்ட்ரி. இன்றைக்கி பால்லையும் கலக்கியிருக்காரு, பேட்டிங்லேயும் கலக்கிறாரு ஆல்வின். டான்ஸ்லாம் அடிக்கிறாரு. இதுவும் பவுண்ட்ரியா? எஸ், இதுவும் பவுண்ட்ரிக்கு போயிருக்காரு. கீப்பர் இன்னும் டென்ஷனாகவே இருக்கார். ஸோ சிங்கிள் ரன், சிங்கிளோட இந்த ஓவர் ஃபினிஷ் ஆகுது. ஆஃப்டர் 14 overs 74 for 3 Seivinai squad. வைட் பால், டாட் பால். ஆல்வின் ஒரு ரிவர்ஸ் ஹிட்டில் பவுண்டரி வச்சுருக்காரு. சிங்கிள். நான் ஸ்ட்ரைக்கரை வந்து அவர் ஸ்ட்ரைக் வேணான்னு எதிர்பார்க்குறாரு. சிங்கிளோட முடிச்சிருக்காங்க இந்த ஓவரை. ஆஃப்டர் 14 overs 86 for 3. Gopinath into the attack. Alvin dot ball. பால் பேட்டில் வாங்கியிருக்காங்க. சிங்கிள் ரன். டாட் பால், டாட் அகைன். ஆஃப்டர் 16th over 87 for 3. குட் ஓவர் ஃப்ரம் கோபிநாத். மாடர்ன் கார்த்திக் பேக் into the attack. ஆல்வின் ஒரு மிஸ்ஃபீல்டுனால ஒரு ரன். 2 ரன், கண்டிப்பாக 2 ரன் எடுக்கலாம். ஜஸ்ட் 1 ரன் தான். ஆல்வின் அகைன் அவர் ஷாட்டுக்கு போயிருக்காரு. 2 runs. 2 ரன் போதும்னு சொல்கிறாரு பேட்ஸ்மேன். அதே இடத்துல இன்னொரு சார். அகைன் 2 ரன். டபுள்ஸாகவே எடுத்துகிட்டு இருக்காருங்க. ஒரு பெரிய ஹிட்டுக்கு இன்னும் போகல. கண்டிப்பாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பெரிய ஹிட்டுக்கு போயிருக்காரு. பட் ஒரே ரன் தான். பேட்ஸ்மேன் ஒரு நல்ல ஷாட்டு போயிருக்காரு. ஆன் சைட். 2 ரன் போவாங்களா? 2 ரன். பேட்ஸ்மேன் ரன் அவுட் ஆயிருக்காரு. இப்போது நான் ஸ்ட்ரைக்கர் எண்ணில் வந்திருக்காரு பொன்ராஜ். கோபிநாத் பேக் into the attack. ஜஸ்ட் சிங்கிள் தான் வச்சுருக்காங்க. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு வேறு. பொன்ராஜ் ஆன் ஸ்ட்ரைக். டாட் பால். பவுலரோட கையை தாண்டியும் போயிருக்காரு அந்த பால். ஆல்வின் ஆன் ஸ்ட்ரைக். ஜஸ்ட் சிங்கிள் ரன். கோபிநாத் நல்லா ஓவர் போட்டுட்ருக்காரு. ஸோ எஸ்ஆர்சியோட ஸ்கிப்பர் அப்படிங்கிறத ஒரு ஸ்கில்லாம் காட்டிகிட்ருக்காரு. கார்த்திக் பேக் into the attack. After 19th overs 105 for 4. ஒரு ரிவர்ஸ் ஹிட் பேட்ஸ்மேன். பால் மிஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு அட் லாஸ்ட். பட் இது ரொம்ப லேட்டுன்னு சொல்லலாம். Seivinai ஸ்குவாட் ஆல்மோஸ்ட் அவங்களோட மேட்சை லாஸ்ட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் பால் ஆஃப் த மேட்ச், டாட் பால். ஆஃப்டர் 20 overs 120 for 6 Seivinai ஸ்குவாட் இந்த மேட்சை லாஸ்ட் பண்ணியிருக்காங்க. Sei-Vinai YouTube T20 லீகோட இன்னாகுரல் எடிஷனை வின் பண்ணியிருக்காங்க சிவகங்கை ரயில்வே சாம்பியன்ஸ். எல்லோரும் வீடியோ பார்த்தீங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மேட்ச்சுக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாக காசு போட்டோ அந்த மாதிரி எஃபெக்ட் போட்டோ நான் பண்ணவே இல்லை. நான் என்னோட இருந்த ஒரு அமௌண்ட்டை போட்டேன். மற்றபடி காசு போட்டதும் சரி, இறங்கி வேலை பார்த்ததும் சரி, என்னோட டீமான Seivinai ஸ்குவாட் அப்படின்னு சொல்லி நான் ஒரு டீம் ஒன்று வச்சுருக்கேன். அந்த டீம் பசங்க தான் வெயில் மழை பார்க்காம கோடு போட அலைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி இந்த டோர்னமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. இதுக்கு ரொம்ப உதவியாக இருந்த என்னோட Seivinai ஸ்குவாட் டீம் எல்லாத்துக்கும் நன்றிடா. மிஸ் யூ பாய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Seivinai சேனலுக்கு இல்லை நம்ம ஊர் சுற்றி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.